ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வச்சு சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸை நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டுமே போதும். சூப்பரான டேஸ்டியான இந்த குட்டி போண்டாவை சுட சுட நம்ம ஈவினிங்க்கு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு டைம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதால் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பும், பொடியாக நறுக்குனா ஒரு பச்சை மிளகாவும், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ரொம்ப புளிச்ச தயிர் அந்த மாதிரி யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ தயிர் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் தெரியும். இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாட்டமே இருக்கக்கூடாது. இட்லி மாவுக்கு எந்த பதத்தில் இருக்குமோ அந்த பதத்தளவுக்கு நம்ம மாவு கரைச்சி எடுக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு மாவு அந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு போண்டா கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு அளவு கரெக்டாக தெரியும். பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு ஆட் பண்ணிக்கலாம். சோடா மாவு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு கடாயில் போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு விட்டு பாருங்கள். மாவு இனிமேல் நல்லா மேலே பொங்கி வந்ததுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கைகளால் இதுமாரி விடலாம். உங்களுக்கு கைகளால் விடுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னாக்கா ஸ்பூன் எடுத்து கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். எவ்வளோ அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் போட முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாவை போட்டுருங்க. போட்டவுடனே எந்த அளவுக்கு மேலே நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வருது பாருங்கள். இது மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு மாவு. அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லும் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுருக்கேங்க. இது நம்மளுக்கு டக்குன்னு வெந்துடும். கொஞ்சம் மாவு தான் நம்ம எடுத்துருக்கேன், ஆனால் நிறைய நம்மளுக்கு இதெல்லாம் போண்டா கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அந்த எண்ணெயுடைய சலசலப்பு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் இதை நம்ம போண்டாவை வெளியே எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம போண்டாவை செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா போண்டா ரெடி ஆகிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்தமாதிரி எடுத்துட்டுக்கலாம். இது போல் எடுத்துகிட்டு அடுத்து நம்ம பேட்சை இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்டியான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம டக்குன்னு சூடாக இதை செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்த பேட்சை நம்ம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூடாக இதை நீங்கள் பரிமாறி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.